அது மனசுல பெரிய பாரம், சொல்லிக்க முடியாத பாரம். மகளுடைய கண்ணீர் வேதனை துக்கத்தை கத்தர் கண்டார். ஆமென். சந்தோஷமா விடுதலை எடுத்து காட்டுறீங்களா? கரங்களை தட்டி கத்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இயேசுவின் நாமத்தில் பூரண சமாதானத்தோடு போவது இயேசுவின் நாமம். ஆமென். கத்தருக்கு மகிமை. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கத்தரை மகிமைப்படுத்துவோம். ನನಗೆ ಶರೀರೇ நம் அசுத்தாத்ம வளர்ந்திருந்தான். அவருடைய சரீரத்திலே ஒரு பொல்லாத பிசாசு வல்லமை இருந்தது. அந்த ஆவியை இங்கே கத்தி சொன்னது உங்களுக்கு கேட்டுப்பீங்க. இந்த குடும்பத்தை அழிப்பேன், குடும்பத்தை வைக்க மாட்டேன், அதற்கு தான் வந்திருக்கிறேன். இந்த சகோதரி சொல்லுவார், அது உங்களுக்கு தெரியுமா? சரீரம் சகோதரி சொல்றா, சரீரத்திலிருந்து ஏதோ ஒரு வல்லமை புறப்பட்டு வெளியே போகிறான். நீங்க வரும்போது உங்களோட சரீரம் எப்படி இருந்துச்சு? பாருங்க, இந்த இடத்துக்கு வந்ததுனால இயேசு சுவாமி நேசிச்சபடினாலே இன்னைக்கு இந்த மகளுடைய குடும்பத்துக்கு சமாதானம். நம்புறீங்களா? இயேசு வந்தாங்க. சமாதானத்தோடு போவது இயேசு நாமத்தில். ஆமென். நாமத்தினாலே தேடி வந்த பிள்ளையோட வாழ்க்கையை நோக்கி பார்ப்பா. போராட்டம், கண்ணீர், நீங்கள் உதவி செய்யாமையானவரே, உன்னதமான கரம், உன்னதமான வல்லமை ஆண்டவரே வந்து ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா. உங்களுடைய வல்லமையான நாம தேவல இயேசுவே தேவல பலே देवल बले ये सांस से ये क्रियावन यीशु के नाम में वडिन मगे प्यार वडिन ये सांस के देवल बले वडिन बड़ा कारण दिखना है कैसे मानो नाम है ये सांस से अम्मा बात के सुना एक बेटे मैंने एक साधु रहेंगे नोरे एक निदासा कोबे के सारी के लिए मेरा संग चले नोरे आमीन ने मेरा संग चले नोरे हरी के मेरा संग चिपे नो आमीन ये सांस के नाम में आशीर्वाद करना प्यार है आमीन और मैं निदासा सुने दुले ये सांस में नाम में ये तरह जी गांड अपने के सांस कर तो मामा देवी नाम सुनी सांस के लिए चिपे नो आमीन මේක දේවල් වලින් සිටියා ජේසුස් සද විලාස දුන්නා අපට දැනෙනවද මේ විලාස ඔව් ආමේන් කලින් ජීවගෙන මේ දැන් විලාසක් දැනෙනවා ආමේන් හිතක විලාසක් තිබෙනවා ආමේන් ජේසුස් සාන්තෝට ආශිර්වාද කරනවා ආමේන්